ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இளம் விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உரம் போட்ட காட்டை ஏற்கனவே உரம் போட்டு ஒரு தண்ணி பாய்ச்சாச்சு. இது அடுத்த தண்ணி பாய்ச்சிட்டு இருக்குது. அதுக்கும் இந்த வீடியோக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது என்றைக்குமே சோளக்காடு உரம் போடாமல் வளரவே வளராது. உரம் போட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக வளரும். இப்போ இருக்கிற நிலைமைக்கு அதான் உண்மை. பார்த்தீங்கன்னாக்கா இதுலேருந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எவ்வளவோ தெரியும். சேனலை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபார்மரை பிடிக்கும் அப்படின்னாக்க ஐ லவ் ஃபார்மர் போட்டுங்க. தேங்க்யூ.